மாடு எப்படி கத்துச்சு? கண்ணுக்குட்டி நல்லா கத்து சத்தமா. எப்படி சாப்பிட்டுச்சு கோழி? கோழி எப்படி ஆப்பு சாப்பிட்டுச்சு? கோழி எப்படி ஆப்பு சாப்பிட்டுச்சு? நாய் எப்படிடா தண்ணி குடிக்கும்? நாய் எப்படி தண்ணி குடிக்கும்? சரி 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 சரி. ஜானி எப்படி ஆப்பு சாப்பிடும்? ஜானி எப்படி ஆப்பு சாப்பிடும்? மியா எப்படி சாப்பிடும்? ஓகே. கோழி கோழி அப்படி சாப்பிட்டுச்சா? சரி ருத்ரா எப்படி அழுவ? எப்படி அழுவ ருத்து? எப்படி அழுவ?